இந்த ரோடு ரொம்ப ப்ரைவேட்டாக இருக்கும், எங்களால் யாருக்கும் தொந்தரவு இல்லை. டியூட்டியில் இருக்கிற டைம்ல ஜாண்டிஸ் வந்து ஓகே ஸோ வந்து எமோஷனாக எடுத்துகிட்டு போவேன். வணக்கம், நான் உங்கள் வாசன். டிடிஎஃப் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம கோயம்புத்தூரில் இருக்கோம். பட் இன்னும் வந்து பண்ணால் நம்ம வீட்டுக்கு போகல. ஆக்சுவலி வந்து பண்ணால் எங்கள் அம்மா வந்து பண்ணால் ஏதோ ஒரு vlogல சொல்லியிருப்பாங்க, தம்பி பைக் எடுத்துகிட்டு முதல்ல என்கிட்ட வந்து காட்டிட்டு எங்கே வேணால் எடுத்து போப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படி சொல்லியிருந்தாங்கன்னு வந்து பண்ணால், போன வாட்டி நம்ம Z900 சூப்பர் பைக் எடுத்துட்டுங்க நேராக வந்து பண்ணால் ஷோரூம்லேருந்து சென்னை கிளம்பிட்டோம். சென்னையிலேருந்து நேபாள் கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் 3 மாதம் சம்திங் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் பொறுமையாக வந்து எங்கள் அம்மாட்ட காமிச்சிட்டேன். பட் நம்ம ஐபுசா எடுத்த உடனே வந்து பண்ணால் நம்ம பசங்க கூட எல்லாம் வந்து பண்ணால் நம்ம கோயம்புத்தூரில் ஒரு ரூமில் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸ்டே பண்ணிட்டு எல்லாத்தையும் பசங்களை அனுப்பிச்சிட்டு கோயம்புத்தூரில் இன்னொரு வீட்டுக்கு வந்துடணும். ஸோ வந்து இங்கேருந்து வந்து பண்ணால் எங்கள் அம்மாவுக்கு இன்றைக்கி அந்த பைக்கு கொண்டு போய் காமிச்சிட்டு, அதே மாதிரி பைக்குக்கு வந்து பூஜை போட போகிறாங்க. பைக்குக்கு வந்து இன்னும் எடுத்ததுலேருந்து பூஜை போடல. பைக்கு பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து பண்ணால் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறேங்க. ஓகே, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டிக்கோங்க. அது வந்து நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது, அதெல்லாம் மோட்டோ விளாகிங்கில் பேசுகிறேன் டிடிஎஃப். ஓகே, வாங்க வண்டி எடுத்துகிட்டு பார்க்க ஆரம்பிக்கலாம். ஓகே டிடிஎஃப், நம்ம பைக் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி டேட் என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துட்டிங்கன்னா June 5ங்க. ஸோ வந்து டைம் எவ்வளோன்னா 2:41க்கு இங்கேருந்து கிளம்புறோம். பிரவீன் கிளம்பலாம்டா. இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் சம்திங். அண்ட் வந்து நான் நிறைய சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அது என்னென்னு வந்து பண்ணால் நம்ம ஹைபுசா பற்றி தான். உண்மையாகவே வேல்யூ ஃபார் மணிங்க, இவ்வளோ ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. அண்ட் வந்து இந்த மாதிரி ஸ்பீட் பிரேக்கரில் வந்து பண்ணால் லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இடிக்குது. இப்போ வந்து லைட்டாக இடிச்சுதா, பின்னாடி வந்து பிரவீன் உட்காந்துருந்தாங்க, டமார்னு சொல்லி இடிச்சிருச்சுங்க. மனசே விட்டுட்டேன் நான். பைக் ரொம்ப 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 ஒர்த்தாக இருக்குது, ஸ்டேபிளாக இருக்குது. அண்ட் கார்னரிங்லாம் சூப்பராக பண்ண முடியுதுங்க. அண்ட் பிக்கப் சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ பயங்கரமாக இருக்குங்க. அண்ட் குயிக் ஷிஃப்டர்லாம் அடிப்பொலியாக இருக்குது. அண்ட் வந்து பண்ணால் இது வரைக்கும் அப் குயிக் ஷிஃப்டர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், பட் டவுன் குயிக் ஷிஃப்டர் நான் யூஸ் பண்ணதே இல்லை. இந்த நம்ம ஹைபுசால தான் ஃபஸ்ட் டைம். எப்படி நாங்கள் இப்படி போயிட்டுருக்கோமா அப்படியே டவுன் பண்ணி நம்ம பாட்டுக்கு ஓட்டலாம். வேற லெவலில். அப்பா, இந்தளவுக்கு ஹைபுசா இருக்குன்னு நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, இந்தளவுக்கு ஹைபுசா இருக்குன்னு சொல்லி நான் துளி கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலைங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து ஸ்டேரிங் டேம்பர் இருக்குது. ஆக்சுவலி இந்த மாதிரி பைக்ஸ்லாம் ஸ்டேரிங் டேம்பர்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். ZX10Rலாம் வந்து பண்ணால் முன்னாடியே இருக்கும். ஸோ அந்த ஹேண்டில் பார் பார்த்த உடனே தெரியும் இந்த பைக்கில் வந்து ஸ்டேரிங் டேம்பர் இருக்குன்னு சொல்லி. பட் இந்த பைக்கில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா தெரியாது. நேற்று வந்து கொஞ்சம் பைக்லேருந்து தள்ளி பைக்கையே பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து பண்ணேன், இதுக்குள்ளே பார்த்தா இங்கே ஸ்டேரிங் டேம்பர் இருக்குங்க. அப்பா, இந்த பைக்கில் இன்னும் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து பார்க்கணுங்க. டிடிஎஃப் நல்ல ஒரு ஹைவேக்கு வந்தாச்சுங்க. இதே ஹைவேல தான் வந்து பண்ண கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் நேராக போகணும். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நம்ம பாட்டுக்கு ஜாலியாக போயிடலாம். அண்ட் வந்து நம்ம பைக் எடுத்ததுலேருந்து எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னா 430 கிலோமீட்டர் ஓடிடுச்சுங்க. எக்ஸாக்டாக சொல்ல போனால் 431, ரவுண்டாக சொல்லணுன்னா 430 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. அண்ட் வந்து நம்ம பைக்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 கிலோமீட்டர் வந்தாலே டயர் தேஞ்சு போயிடுமாமாங்க. பட் டயர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ், அதுதான் பிரச்சனை. நம்ம பைக் மட்டும் இல்லையாமாங்க, ZX10R, ஹைபுசா, நிஞ்சா S2, S1000RR, டுக்காட்டி பனிக்லி V4, இந்த மாதிரி பெரிய பெரிய சிசி சூப்பர் ஸ்போர்ட்ஸ் இந்த பைக்ஸ் எல்லாமே வந்து பண்ணால் ஒரு 3000 கிலோமீட்டருக்குள்ளேயே டயர் தேஞ்சிருமா. அதுவும் நம்ம ஓட்டுக்கு 2000 கிலோமீட்டர்லேயே டயர் தேஞ்சிரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அடுத்த vlog நம்மளை ZX10Rல தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இன்றைக்கி 5ஆம் தேதி vlog ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். 6ஆம் தேதி நம்ம HR ப்ரோக்கு மேரேஜ். HR ப்ரோ மேரேஜுக்காக நம்ம சேலம் வரைக்கும் போகணும். அப்போ வந்து நான் கண்டிப்பாக vlog எடுப்பேன். 6ஆம் தேதி எடுக்கிற vlog எத்தனாம் தேதி போடுவோம்? 8ஆம் தேதி போட்டுருவோங்க. அண்ட் வந்து நம்ம ஹைபுசாவில் போகாமல் ZX10Rல போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம பைக் இன்னும் ஆர்டிஓ பண்ணலைங்க. பட் டெம்பரரி ரிஜிஸ்ட்ரேஷன் வாங்கிட்டேன். நம்ம பைக் வந்து லீகலாக தான் இருக்குது. இன்னும் வந்து பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் டைம் இருக்குது டிடிஎஃப் ஆர்டிஓ பண்ணுறதுக்கு. பட் நம்ம இப்போவே பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா எனக்கு நிறைய தூரம் போகணுன்னு சொல்லி ஒரு பிளான். பார்ப்போம், எல்லாம் நல்லதே நடக்கும். சூப்பராக வந்துட்டோம்ல. ஆனால் எனக்கு என் காதுக்கு யாரோ டிடிஎஃப் ப்ரோன்னு கூப்பிட்ட மாதிரியே இருந்துச்சுங்க. பட் பிரம்மையா இல்லையான்னு தெரில. ஸ்லோ பண்ணி பார்த்தா யாரும் வரல, அப்போ யாரும் கூப்பிடல. ஆஹா ஆஹா ஆஹா, நான் சொன்னேன் இல்லைங்க போன vlogல, அதாவது நம்ம பைக் டெலிவரி எடுத்துகிட்டு வந்த vlogல பைக்கோட சஸ்பென்ஷன்லாம் சூப்பராக இருக்குங்க. குழியில் விட்டால் கூட ஜம்முன்னு போகுதுன்னு. உண்மையாகவே குழியில் விட்டால் கூட ஜம்முன்னு தாங்க இருக்குது.
அவ்வளோதாங்க, நம்ம பெரியநாயக்கப்பாளையம் வந்துட்டோம். பெரியநாயக்கப்பாளையத்துலேருந்து லெஃப்ட் எடுத்து போகணும் நம்ம ஊருக்கு. நம்ம பைக் எனக்கு இப்போவே அவ்வளோ பிடிச்சிருக்குங்க. ஃபுல் சிஸ்டம் எக்ஸாஸ்ட் போட்டால் பைக்லேருந்து இறங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேங்க. இன்னும் ரொம்ப நாள்லாம் இல்லை, இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பண்ணால் ஃபுல் சிஸ்டம் எக்ஸாஸ்ட்டும் போட்டுருவோங்க. நம்ம ZX10R இப்போ ஸ்லிப் ஆன் மட்டும் மாற்றிருக்கு. ஸோ அடுத்த vlogல நீங்கள் பார்ப்பீங்க டிடிஎஃப். பட் சவுண்ட் எக்ஸாஸ்ட் நோட் அந்தளவுக்கு இல்லை, பட் ஓகே அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் அந்த சூப்பர் பைக்குக்கான அந்த எக்ஸாஸ்ட் நோட் இல்லைங்க. அட்லீஸ்ட் டீகேட் பண்ணால் தான் அந்த எக்ஸாஸ்ட் பியூரான எக்ஸாஸ்ட் நோட்டு கேட்கும். ஆக்சுவலி நான் வந்து நம்ம விஷ்ணுவோட ZX10R எடுத்துகிட்டு ஃபுல் சிஸ்டம் மாற்றிட்டு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துடலான்னு தான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஃபுல் சிஸ்டம் ரெடி பண்ண சொன்னதுக்கு ரொம்ப டிலே ஆகும் அப்படின்ட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா, நல்லா இருக்கீங்களா ப்ரோ? நல்லா இருக்கேன். வீட்டெல்லாம் எப்படி இருக்காங்க? எங்கே இருந்தீங்க வரும்போது? எந்த ஒரு NS200 பார்க்கல. நான் வரும்போது ஆப்போசிட்டில் எந்த ஒரு NS200 பார்க்கல. பெரியநாயக்கப்பாளையத்துலேருந்து வரீங்களா? அச்சோ, சரி. சரியா பக் போறீங்களா? ஐயோ, ரொம்பலாம் வேகமாக போல, அளவாக போயிட்டு இருந்தேன். ஆமாம் ப்ரோ. ஹைவேல அப்படியே கொஞ்சம் லைட்டாக விரட்டிட்டு வந்துட்டு இருந்தேன். வாங்க. நம்ம டிடிஎஃப் வந்திருக்காங்கங்க. ப்ரோ vlogக்கு ஒரு ஹாய் காமிச்சிருங்க. கேமரா ஆனில் தான் இருக்குது, ஒரு ஹாய் காமிச்சிருங்க. ஓகே, எந்த ஊர் ப்ரோ நீங்கள்? ஊட்டி ப்ரோ. ஊட்டிங்களா? இது கீழே விழுந்துருச்சு பாருங்க, ஏர்பாட்ஸு. ஐயோ, நான் எல்லாம் ஓட்டல. என்ன ப்ரோ, ஏர்பாட்ஸ் ஒன்று கீழே விழுந்துச்சு, இதோ டயர் கடியில் இருக்குது பாருங்க. இல்லை ப்ரோ, இப்போ வீட்டுக்கு போயிட்டு பைக்கை பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் முடி வெட்டிட்டு அதுக்கப்புறம் மேரேஜ் ஃபங்க்ஷன் ஒன்று கிளம்புறோம் ப்ரோ சேலம்க்கு. அதுக்கு போய் ட்ரெஸ் எடுத்து வரணும். அங்கே பார்த்து பெரியநாயக்கப்பாளையத்தில். ஆமாம். வந்துட்டுருக்கேன். நீங்கள் விருட்டு போயிடுங்க. எனக்கு தெரில ப்ரோ, நீங்கள் பின்னாடி வர்றது தெரிஞ்சிருந்தா நான் நிப்பாட்டியிருப்பேன். அங்கே பார்த்தேன், என்னோட ஐயோ பூசா வந்து பார்த்தா அப்புறம் ஃபேஸ் கொஞ்சம் தெரிஞ்சு திருப்பி டக்குன்னு வந்தேன். எப்படி பைக் எப்படி ப்ரோ இருக்குது? நல்லா இருக்குல்ல? வேற லெவலில் இருக்கு ப்ரோ. ஐயோ, எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு ப்ரோ ஐபுசா. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இந்த அளவுக்கு பைக் இருக்குன்னு. ஸ்பீடு வரீங்களா ப்ரோ? அப்படியே செதுக்கி இருக்காங்க ப்ரோ இந்த பைக்கை. பேய் வண்டி ப்ரோ. ஆமாம் உண்மை. சும்மா ப்ரோ டக்குன்னு இழுத்துட்டு போயிடுது எல்லா இடத்துக்குமே. நான் எந்த ஸ்பீட்லையும் இட்டு பாட்டல உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு எல்லா ஸ்பீடும் அடிச்சு வந்துருக்கேன். அந்த பெரிய இது இருந்துச்சு வாழை இறங்கி. ஆஹா, வர்றவங்கெல்லாம் நம்ம பைக்கை பார்த்துட்டு தான் போகிறாங்க. உள்ளே இருக்கிற அந்த தாத்தாவை பாருங்களேன், பார்த்துக்கிட்டே போயிட்டுருக்காரு பைக்கை. அப்பா, என்னமா அட்ராக்ஷன் க்ரியேட் பண்ணுதுங்க நம்ம பைக்கு. ஆனால் வாங்க, நான் எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ கால் ஓகே சொல்லும். இந்த vlog நாளைக்கு காலைல 11 மணிக்கு வந்துடும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரிண்ணே, போயிட்டு வரேன். அண்ணா பார்க்கலாண்ணா. ஓகேண்ணா. ஆக்சுவலி வந்து பண்ணால் இவ்வளோ நேரம் நம்ம டிடிஎஃப் கூட தான் நின்று பேசிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் அண்ணன் வந்து பண்ணால் பைக்கில் உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிறேன்னாரு. எடுத்துக்கோ ப்ரோ, இது பைக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸா? நான் எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக ஒரு நாள் மீட் பண்ணுறேன். சரி ப்ரோ, ஊட்டி வந்தால் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். ஓகே ப்ரோ, லவ் யூ ஸோ மச். பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் ப்ரோ. ஓகே ப்ரோ, பாய். லவ் யூ ஸோ மச். ஆக்சுவலி இந்த டிடிஎஃப் வந்து பண்ணால் ப்ரோ பைக்கில் உட்காந்துக்கலாமா அப்படின்னு சொல்லி பர்மிஷன்லாம் கேட்குறாங்கங்க. டிடிஎஃப் என் பைக் எங்கே நின்று இருந்தாலும் சரி, நான் அங்கே இருக்கேனோ இல்லையோ, நீங்கள் பாட்டுக்கு வந்து ஜாலியாக பைக்கில் உட்காந்து எவ்வளோ ஃபோட்டோ வேணாமல் எடுத்துகிட்டு போய்க்கோங்க, அவ்வளோதான். பட் யாராவது மோதிரம் மட்டும் போட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் பைக்கை பார்த்து கவனிச்சுக்கோங்கப்பா. ஏன்னா கையில் மோதிரம் போட்டிருக்கிறவங்க தெரியாமல் கை வச்சாலே அது கீறல் பட்டுருங்க. அதனால் அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க டிடிஎஃப். நமக்கு இந்த மோதிரம் போட்ட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இல்லை, அதனால் நம்ம பாட்டுக்கு ஜாலியாக பைக் கூட கொஞ்சம் குழாவலாம். அண்ட் வந்து இது உங்கள் பைக்கு டிடிஎஃப். இப்போ இந்த 2 கை என் கைன்னு நினச்சிக்காதீங்க, உங்கள் கை. இப்போ நீங்கள் தான் ரைட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு நினச்சி ஜாலியாக இந்த ரைடை ஃபீல் பண்ணுங்க டிடிஎஃப். நல்ல தங்கமான பையனாக இருந்தாங்க. பட் வந்து பெருநாயக்கப்பாளையத்துலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்களாமாங்க. ஆக்சுவலி நான் பார்க்கவே இல்லை. ஆனால் ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஹார்ன் அடித்தாங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே லாங்காக அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்போவே தெரிஞ்சு போச்சு நம்ம பசங்க தான் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் கையை எடுத்துட்டு நான் ஸ்லோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு காமிச்சேன். பட் அப்பவும் விடலையே, பேன்னு நம்ம பசங்க அரண் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பைக் நிறுத்தி இவ்வளோ நேரம் ஜாலியாக பேசிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. சும்மா பிரேக் லைட்டாக அடித்தாலே போதுங்க, கீக்குன்னு சவுண்ட் வருது பாருங்கள். பார்த்தீங்களா? புது டயர் அப்படிங்கிறதுனால நினைக்கிறேங்க, கொஞ்சம் ஓடிச்சுன்னா எல்லாம் சரியாக போயிடும். சில இடத்துல பயப்படுறாங்க பிரேக் சவுண்டு கேட்ட உடனே, இந்த வண்டி கவர போது போலப்பா, கொஞ்சம் தள்ளி நிப்போம் அப்படின்னு சொல்லி தள்ளி நின்றுடுறாங்க. டிடிஎஃப் நான் பாட்டுக்கு ஜாலியாக பைக் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருந்தேங்க. பட் என்ன ஆயிடுச்சுன்னு வந்து பண்ணால் பைக் டயர் பஞ்சர் ஆகிடுச்சுங்க. ப்ரோ ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? அண்ணா ஒரே நிமிஷம் வாங்க, மெக்கானிக் ஷெட்டு போய்க்கலாம். பைக் பஞ்சர் ஆகிடுச்சு. இதோ இங்கே தான் இருக்குது பாருங்கள் மெக்கானிக் ஷெட்டு. வெள்ளியங்காடு தானுங்களா?
சூப்பர் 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 சூப்பர்ண்ணா. ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி அண்ணா. எப்படிண்ணா இருக்கீங்க? பஞ்சர் போடணுண்ணா. ஆமாம் டியூப்லெஸ் தான். ஐயோ ரொம்ப நன்றிண்ணா. ஐயோ இந்த பைக்கில் சென்டர் ஸ்டாண்ட் வேறு போட முடியாது, சைட்லேயும் தூக்கி நிப்பாட்ட முடியாது. அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு பஞ்சர். பைக்கு வெயிட்டாக இருக்கு இல்லைங்க, அதனால தான் ஏதோ ஒரு கல் ஏறிடுச்சு போல். பைக் எடுத்து ஒரு 2 நாள் ஆச்சுங்கண்ணா. பார்த்துட்டிங்களா? எல்லாரோட அட்ராக்ஷனுமே பைக் மேலே தாங்க இருக்கு. எந்த அளவுக்கு இறங்கிடுச்சுன்னு பாருங்களேன். என்னங்கண்ணா அண்ணா பைக் நல்லா இருக்குங்களா? வண்டியெல்லாம் நல்லா இருக்குது, இறங்கிட்டு தான் இருக்குது. ஆமாண்ணா இன்னும் இறங்கிக்கிட்டே தான் இருக்கு. வா பைக் பயங்கர அழகாக இருக்குங்க. ஓட்டை கொஞ்சம் பெருசு போல, அதனால தான் டக்குன்னு இறங்கிடுச்சு கீழே. எந்த இடத்துல பஞ்சர் ஆகியிருந்திருக்கும்? ஆனால் முன்னாடி தள்ளி நிப்பாட்டுங்களா? ஓகே ஓகே ஓகே. சைடில் இது செயின்ஸ் இது சுற்ற போதுண்ணா. டிஸ்பிளே கொஞ்சம் பின்னால் இறக்கமாக இருக்குது. ஓகேண்ணா மூவ்மெண்ட் ஆகி இல்லை கீர் போட்டு தான் நிப்பாட்டிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை கீர் போட வீல் சுற்றி பார்க்க முடியல. ஓ அதை நான் தள்ளி தானே சுற்ற முடியும், ஏன்னா சென்டர் ஸ்டாண்ட் இல்லைல்ல. கொஞ்சம் கீழே இருக்காங்களா மாட்டோமா? ஓகேண்ணா சரி இதை பிடிச்சிக்கோங்க. அப்படியே தள்ளி தட்டுங்களாண்ணா கொஞ்சம் முன்னாடி. போட்டுங்களா போட்டுங்களா, நான் பிடிச்சிக்கிறேன். வண்டி எடுத்து 2 நாள் கூட ஆகலைண்ணா, அதுக்குள்ளே பஞ்சர் ஆயிடுச்சு. ஆனால் சாய்க்க வாய்ப்பே இல்லைண்ணா, ஏன்னா செயின் மூவ் பண்ணலான்னு சாய்க்க ட்ரை பண்ணேன். வண்டி வெயிட்டுக்கு முடியல. 3 பேர் சேர்ந்தாலும் முடியாதுண்ணா. 3 பேர் சேர்ந்தா வேணா முடியும். நீங்கள் ஏர் அடிங்க, நம்ம தள்ளுறதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம்ண்ணா. ஏன்னா சவுண்டு நல்லா புஷ்ஷுன்னு கேட்கும் பேக்கில். அண்ணா இங்கே இருக்குண்ணா ஓட்டை, சவுண்டு தெளிவாக கேட்குது பாருங்க. ஓட்டையை கண்டுபிடிச்சாச்சு டிடிஎஃப். இதுதான் வந்து பண்ண அந்த ஓட்டை, ரொம்ப பெரிய அளவுக்கு ஓட்டையாக இருக்குது. ஆனால் என்னென்ன ஏறி இருந்திருக்கும்? ஆணி ஏறி இருக்கும். நம்ம இங்கே பஞ்சர் சீரியஸாக போட்டுட்டு இருக்கிற டைமில் நம்ம பசங்க வந்து நம்மளை கிராஸ் பண்ணி போனாங்க. ஸோ வந்து விசில் அடிச்சு கூப்பிட்ருக்கேங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம பசங்க வந்துடுவாங்க. அண்ணா ஆயிடுச்சாண்ணா? சூப்பர்ண்ணா. பிரவீனு பஞ்சர் ஆகிட்டு போச்சு பிரவீனு. பஞ்சர் போட்டக்கப்புறம் தான் வந்தீங்க. தெரிலடா, ஆனால் என்ன ஏறிச்சுனே தெரியலையே கடைசி வரைக்கும். டிடிஎஃப் இப்போ தானுங்க நம்ம பஞ்சர் போட்டு வந்தோம். பட் இருந்தாலும் எனக்கு அந்த பஞ்சரோட சிம்டம்ஸ் மறுபடியும் காமிச்சிக்கிட்டே இருக்குது. ஒருவேளை மறுபடியும் பஞ்சர் ஆகிடுச்சோ, இல்லை பஞ்சர் ஆகிடுமோ ஒன்ஸ் அகெயின் அப்படின்னு சொல்லி நினச்சி அதனால் ஒரு பிரம்மை உருவாகுதோ பஞ்சர் ஆன மாதிரி. இப்போ எதுக்கு பிரச்சனை, நிப்பாட்டி செக் பண்ணிட்டே போயிடுவாமா? இல்லைங்க நல்லா தான் இருக்குது. மாப்பிள்ள எனக்கு டவுட்டாகவே இருக்குடா, மறுபடியும் பஞ்சர் ஆகிடுச்சோன்னு. வீலிங்கா? அந்த ரோட்டில் அடிச்சு காமிக்கட்டுமா? ஆக்சுவலி டிடிஎஃப் இந்த எல்லாமே வந்து பண்ணால் நம்ம இடம் தாங்க. அதாவது நம்ம இடம்னா நம்ம இடம் இல்லை, எல்லாம் சொந்தக்காரங்க தான். அண்ட் வந்து இந்த ரோடு வந்து பண்ணால் ரொம்ப ப்ரைவேட்டாக இருக்கும். இங்கே இருக்கிற தோட்டத்துக்காரங்களை தவிர வேறு யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த ரோட்டில் தான் வந்து பண்ணால் நான் ஸ்டண்ட்லாம் பண்ணி பழகினேங்க. இங்கே வந்து பண்ணால் கொஞ்சம் தான் ஸ்ட்ரெயிட் ரோடு இருக்கும், அந்த பக்கம் வேறு லெவலில் ஸ்ட்ரெயிட் ரோடு இருக்கும். அங்கே போய் நான் உங்களுக்கு வீலிங் அடிச்சு காட்டுறேங்க. சரி வரியா வீலிங் அடிச்சு காட்டுறேன். ஆனால் ரொம்பலாம் இல்லை, லைட்டாக பாப் பண்ணிவிட்டு இறங்கிடுறேன். ஓகேவா? வாங்க போகலாம். அங்கே முன்னாடி போய் அப்போ நில்லுங்க, வீடியோ எடுத்துகிட்டு போங்க. அந்த லாங் ரோட்டில் நில்லுங்க, நான் இப்போ வந்து வீலிங் அடிச்சு காட்டுறேன். இந்த ஃபோன் எடுத்துக்கோ. நானே பஞ்சர் ஆகிடுச்சான்னு டவுட்டில் இருக்கேன். இந்த அவன் எடுக்கட்டும். என்னம்மாப்பா இப்போ டவுட்டு கிளியர் பண்ண போகிறோமா? அந்த லாங் ரோட்டில் நில்லுங்க, முன்னாடி போனோடனே நீ பாட்டுங்க வந்துடுறேன். பஞ்சரான டயரை வச்சுட்டு இந்த இது தேவையான்னு என் மனசுலேயே ஓடுது. பட் இருந்தாலும் பசங்க கேட்குறாங்க, ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம். இங்கே நிப்பாட்ட சொன்னால் எங்கடா போகிறீங்க? வீடியோ எடு. இன்னும் தூக்கிட்டு போயிட்டே இருப்பேங்க. பட் என்ன பிரச்சனைனா நம்ம பசங்க நமக்கு முன்னாடியே தான் இருக்காங்க, அதனால தான் வந்து பண்ண தூக்கிட்டே ஓட்ட முடியல. போங்க நான் வரேன். ஓ நல்ல வேலை, பைக்கை நிப்பாட்டிட்டோம்.
பயப்பில்லைங்க போகலான்னா போய்கிட்டே இருக்கானுங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல நிப்பாட்டணும் இல்லைங்க. எப்படா இருந்துச்சு? சூப்பரா இருக்கா? வீடியோல சூப்பரா வந்திருக்கா? அதெல்லாம் பழகிடுச்சுடா. பா பைக் எப்படி இருக்கு பாத்தியா? பெருசா இருக்கு பைக் தானே, அப்படியே ரொம்ப பெருசுடா. ஆனா வண்டி ஜம்முன்னு இருக்கு மாப்ள. எவ்வளோ பெரிய வண்டி இதுதான் பாதி. இந்த ஃபுல்லா தூக்குறீங்க அப்படியே. போலாம். சொட்டிட்டே ஆஃப். என்னால் யாருக்கும் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லை. ஏன்னு வந்து பண்ண இந்த ரோடு ரொம்ப ப்ரைவேட்டாக இருக்கும். எங்களால் யாருக்கும் தொந்தரவு இல்லை. என்னடா நல்லா இருக்கு. எங்கதான் பிடிக்கிறேன் சட்டையா? தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. ஆட்டை போட்டுருவேனே. போன வாட்டியே ஆட்டையை போட்டாங்க டிடிஎஃப். ஆக்சுவலி இப்போ நம்ம வீட்டுக்கு போகிற வழியில் தான் இருக்கேன். தம்பி இங்கே வந்து பண்ணால் மறுபடி வீலிங் பண்ணி காட்டுங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி தம்பி வந்து பண்ணால் செம்ம ஷாக்கில் இருக்காங்கங்க. ஏன்னா இந்த பைக்கில் நான் வீலிங் அடிப்பேன்னு சொல்லி துளி கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல. இப்போ வந்து என்கிட்ட நான் எப்படி நான் வீலிங் பண்ணுறீங்க சொல்லுங்க. நான் ஆக்சுவலி குழந்துருவேன். நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போதே வாடா சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்போல்லாம் இல்லைண்ணா நான் பொறுமையாக பழைக்கிறேன் அப்படின்னா. இப்போ வந்து சொல்லி கொடுங்கன்னா எப்படி தூக்குறீங்க அப்படின்னா என்ன சொல்றது? ப்ராக்டிஸ் மேக் மேன் பர்ஃபெக்டா? கரெக்ட் தான். அப்பா அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க இவ்வளோ பெரிய பைக் வீலிங் பண்ணுறீங்க. உண்மைதானே. நான் விழுகும் போதெல்லாம் இவன் பார்த்துருக்காங்க. அவ்வளோ கஷ்டமா இருக்கும். டமார்னு விழுவோம் தெரியுமா ஸ்டண்ட் பைக்ல. இப்போ இவ்வளோ பெரிய பஸ்ஸாக ஜம்முன்னு தூக்கிட்டு போக முடியுது. ஐயோ எனக்கு இந்த பைக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்குங்க. இந்த சிலையை வடிவமைச்சவங்க மொத்த அலையை கூட இங்கே வச்சிருக்காங்க. மொத்த அலையை இது நல்லா இருக்குண்ணா. மொத்த அலையை இங்கே கூட கொட்டி வச்சிருக்காங்க. மொத்தமா இருக்கா? நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. இல்லை கழட்டிட்டு சீட்டு போடுறீங்க. தனியாக குத்திட்டே கொடுத்துட முடியும். அதுதான் இங்கே இருக்கிறதுலேயே ஹைலைட்டு. அதுதான் அழகு. கடவுளே. பைக்கை நிப்பாட்டி ஒரு 5 நிமிஷம் கூட ஆலைங்க. ஆனால் கீழே தரைய பாருங்களேன். இங்கே வந்து பாரு, அப்போதான் ஷாக் ஆவேன். என்ன இது புதஞ்சிருச்சு? பைக்கோட வெயிட்டு ஆக்சுவலி பைக் வந்து பார்த்தா 270 kg சம்திங்க. ZX 10R ஒரு 208 kg பக்கம் வரும். ZX 10R விட 70 கிலோ ஜாஸ்தி. பைக் எப்படி இருக்கு பாருங்களேன். வா என்ன மாப்பிள்ள, அது எப்போ ரோடு உடைச்சிட்டு கீழே வந்துச்சு? அது Z900ரா? அதான் சொல்றேன். Z900 உடைச்சிட்டு கீழே விழுந்துச்சுங்க ஒரு வாட்டி. பா பைக் பயங்கர அழகா இருக்குங்க. ஆனால் பைக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருச்சுடா. நான் வந்து ஓரளவுக்கு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். சரி நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் பைக்கு வேற லெவலில் இருக்குங்க. சரி வாங்க உங்களுக்கு வீலிங் அடிச்சு காட்டுறேன். அண்ட் வந்து எல்லாருக்கிட்டையும் நான் கேட்டுக்கிற ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, எல்லாருமே ப்ரைவேட் ரோட்டில் வீலிங் அடிங்க, யாருமே இல்லாத ரோட்டில் வீலிங் அடிங்க. டிடிஎஃப் இப்போ நானும் வந்து பண்ணால் யாரும் இல்லாத ரோட்டுக்கு தான் போகிறோம். இந்த ரோடும் யாரும் இல்லாத ரோடு தான். பட் இந்த ரோடு வந்து பண்ணால் ரொம்ப சின்ன ரோடு, அதனால கொஞ்சம் பெரிய ரோடுக்கு போகிறேங்க. இந்த மாதிரி ரோட்டில் வரும்போது தாங்க பைக் டயர் பஞ்சர் ஆகிடுச்சு. ஆக்சுவலி ஒரு லிக்யூட் இருக்குங்க, அந்த லிக்யூட் ஊற்றிட்டோம்னா வைங்களேன் பைக் டயர் பஞ்சரே ஆகாது. நான் வந்து அதை பற்றி நல்லா க்ராஸ் செக்கப்லாம் பண்ணிட்டு எந்த லிக்விட் ஊற்றுனா பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் சஜஸ்ட் பண்ணுறேன். டிடிஎஃப் நம்ம டிடிஎஃப் பிக்சர் ஓப்பன் ஆன உடனே அந்த லிக்விடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பைக் டயர் என்ன தான் பஞ்சர் ஆனாலுமே டக்குன்னு அந்த லிக்விட் வந்து அந்த பஞ்சர் ஆன இடத்துல போய் பஞ்சரை கிளியர் பண்ணி விட்டுரும். அதுக்கப்புறம் பஞ்சரே ஆகாது மறுபடியும். இந்த வழியில் தாங்க நம்மளோட ஜார்விஸை பறக்க விட்டோம். அதே மாதிரி நம்ம ஹெச்ஆர் ப்ரோவோட காரையும் இதே வழியில் தான் பறக்க விட்டேன். நான் தான் ஓட்டிகிட்டு வந்தேன். கரெக்டாக ஓட்டிகிட்டு வந்து இப்படி விடும்போது அப்படியே சூப்பராக தண்ணியெல்லாம் பறந்துச்சு. நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுற ரோடுக்கு வந்தாச்சுங்க. எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பார்த்தீங்களா டிடிஎஃப். உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு ரோடு கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணுங்க. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது பழகும் போது தான் வந்து பண்ணால் எனக்கு ரோடே கிடைக்காது. நான் ரொம்ப நாள் ஏங்கியிருக்கேன், அடடே நமக்கு ஒரு ரோடே இல்லையே, எப்படி நம்ம பழகுறதுன்னு. அப்புறம் கடைசியாக தான் வந்து பண்ணால் இந்த ரோடு கிடச்சிது. இந்த ரோட்டில் மேக்ஸிமம் யாரும் வரமாட்டாங்களா. அதுக்கப்புறம் வீலிங் அடித்து அப்புறம் அப்படியே ஒரு வழியாக கற்றுக்கிட்டேங்க. அக்கா நல்லா இருக்கீங்களா? வீடியோவில் வரீங்களா? அப்படியா தங்கச்சி? சரி வீடியோவில் காமிக்கிட்டுமா? சரிம்மா, ரொம்ப நன்றி. டே ஹாய்டா டார்லிங், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வீடியோவில் வரீங்களா? ஓகே, ஹாய் காமிச்சிருங்கக்கா. அப்புறம்க்கா வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது? சரி. அதான் இந்த ரோட்டில் இந்த புது வண்டியை வீலிங் அடித்து காட்டலான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தேன். என்னங்கக்கா? ஆமாக்கா, இதக்கா புதுசு, 2 நாள் ஆச்சுங்க. காலு சைலன்சர் சுட்டுருச்சு செல்லம். ஆமாம், கண்டிப்பாங்கக்கா. ஐயோ அக்கான்னு சொன்னால் நீங்கள் கோச்சிக்கிறீங்களே தங்கச்சி. கண்டிப்பாக வருவீங்கக்கா. அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்டேன், அக்கா வரீங்களா அப்படின்னு சொல்லி.
ஹெல்மெட் கழட்டி எடுக்கட்டுமா, இப்படி எடுத்துக்கிட்டுமா? இப்படி எடுத்துக்கிட்டா வாங்க அக்கா, உள்ளே வாங்கக்கா. சரி செல்லும் பார்க்கலாம். ஓகே, கண்டிப்பாக்கா. வீலிங் அடிச்சு காமிக்கட்டுமா? இருங்க, நான் அடித்து பார்த்துருக்கீங்களே இந்த ரோட்டில். சூப்பராக வீலிங் ஆச்சுங்க. அக்கா நல்லா இருக்கீங்களா? சரிக்கா. மறுபடியும் பஞ்சர் ஆகிடுச்சு. எங்கே பஞ்சர் ஆகிடுக்குன்னா, ஆல்ரெடி பஞ்சர் ஆனால் அதே இடத்துல தான் பஞ்சர் ஆகிடுக்கு. எப்படி பஞ்சர் ஆகிடுக்குன்னா, உள்ளே குத்திருந்தோம் இல்லைங்க பஞ்சரு, அந்த பஞ்சரே பிடிக்கிட்டு வந்துருச்சுங்க. ஸோ பைக் வந்து பார்த்தா அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக நம்ம வீலிங் பண்ணதில் ப்ரெஷர் தாங்க முடியாமல் அந்த உள்ளே இருந்தது வெளியே பிடிங்கிட்டு வந்து விழுந்துருக்குங்க. ஸோ ஒன்ஸ் அகெயின் வந்து பண்ணால் பஞ்சர் தான் போட போகிறோம். வாப்பா போகலாம். எப்படி பஞ்சர் ஆகுதுன்னா, நம்ம பண்ண அலப்புற அப்படி ஏடா இவ்வளோ பண்ணி போட்டு இங்கேப்பா நீ கேட்காம இருந்திருந்தா தான் நான் வீலிங் அடிச்சிருக்க மாட்டேன்டா. மறுபடியும் எனக்கு பஞ்சராக இருக்காதுடா. சாரிடா மாப்பிள்ள, இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன். லவ் யூ ஸோ மச். இன்னும் நம்ம ஹைபூசாக்கு பேர் வைக்கலைங்க. எப்போ பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன்னா, நம்ம பைக் கலரு ஃபுல் சிஸ்டம் எக்ஸாஸ்ட் இப்போவே போட்டுருவோம். இன்னும் கொஞ்சம் நாளில் கலர்லாம் மாடிஃபை பண்ணுவோம் இல்லைங்க. அப்போ வந்து பைக்குக்கு ஒரு தரமான பேர் வைக்கலான்னு சொல்லி ஒரு பிளானுங்க. ஒன்ஸ் அகெயின் நம்ம பஞ்சர் கடைக்கு வந்தாச்சுங்க. இந்த அண்ணாவும் முன்னாடி போ பின்னாடி வா, முன்னாடி போ பின்னாடி வான்னு சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க. அண்ணா ஓகேவாண்ணா? ஓகேவா? பைக்கு சும்மாவே நார்மலாகவே வெயிட்டுங்க. இதில் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா வைங்களேன், பைக்கை ரிவர்ஸே எடுக்க முடியாது. அந்தளவுக்கு வெயிட்டாக ஃபீல் ஆகும் நமக்கு. ஸோ வந்து ஆல்ரெடி சும்மா பார்த்தாலே தெரியும் பஞ்சரான இடம். ஆனால் பிடிங்கிட்டு வெளியே வந்து விழுந்துருச்சு. நான் போன வாட்டி போட்டது நின்றுமா, நான் இந்த வாட்டி போடுறது நின்று பார்க்கலாம். வித்யா நம்ம வர்சஸ் 1000க்குலாம் வித்யா 3 இதெல்லாம் இதை சேர்த்து போட்டோம். ஏன்னா ஓட்டை ரொம்ப பெருசு. ஒட்டுக்க 3 இதை வச்சு 2 இதை வச்சு போட்டோம்னு நினைக்கிறேன். சரிண்ணா, அடுத்த வாட்டி பஞ்சர் போடும்போது வரேன். பாய். ஒரு வழியாக பஞ்சர் போட்டுட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சு. டிடிஎஃப் மனசில் இவ்வளோ பெரிய வண்டி வாங்கினீங்கள, ரிவர்ஸ் எடுங்க என்னன்னு தோணுது உனக்கு? அவ்வளோதாங்க, இதுக்கப்புறம்லாம் வீலிங் அடிக்க மாட்டேன். மறுபடியும் போய் பஞ்சர் போட முடியாதுங்க. ஆக்சுவலி டிடிஎஃப் இன்னைக்கு என்னன்னே தெரில. எங்கடா ஏறுற? டிடி உடஞ்சிரும் கன்ஃபார்ம் உடஞ்சிரும். எதுலடா உட்காந்துருக்க? நான் இப்போதான்டா விலாகில் பேசிட்டு இருந்தேன். இது மேலேடா உட்காந்துருக்க? இரு டே, உடஞ்சிரும் கன்ஃபார்ம் உடஞ்சிரும். இங்கே உட்காந்துக்கிறியா? வேணாம்னா வேணாம். அப்போ நான் சீட்டை கழட்டிட்டு உட்கார வச்சுக்கிட்டா? இதை கழட்டுறேன், காரில் தான் இருக்குது. இதை கழட்டி வச்சுட்டு எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் கூப்பிட்டு போகிறேன். அண்ட் டிடிஎஃப் என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இந்த வண்டியை எடுத்துகிட்டு போய் எங்கள் அம்மாட்ட காட்டுறதுக்குள்ளே 1008 பிரச்சனைங்க. நான் பாட்டுக்கு ஜாலியாக விளாக் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். இப்படி கண்ணாடியை பார்த்தா கேமரா ஆஃபில் இருந்திருக்குங்க. அப்புறம் மறுபடியும் வேறு ஒரு பேட்டரி போட்டு மறுபடியும் கிளம்பியாச்சுங்க. டிடிஎஃப் நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சுங்க. என்னப்பா எது, நம்ம வர்றதுக்கு முன்னாடி பசங்க 2 பேர் வந்து நம்மளை வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. யார் சொல்ல சொன்னாங்க நான் வரேன்னு சொல்லி? எப்படா பார்த்த? வெள்ளியங்காட்டில் பஞ்சர் போட்டுட்டு இருக்கும்போது பார்த்தியா? சரி. வாங்க. நம்ம பசங்க தாங்க. நம்ம பசங்க வீட்டுக்கு அடிக்கடி வந்து பழக்கமே ஆயிட்டாங்க. அம்மா ஹாய். இதுதான்மா நம்மளோட புது பைக்கு. எப்படி இருக்குமா? நல்லாக்கா? ஓ நல்லா இருக்கே. என்னடா பின்னாடி சீட்டு காணோம்? ஒன்று காணும். என்னடா பின்னாடி சீட்டை காணோம்? என்னம்மா? என்ன மாதிரி இருக்கு? என்ன மாதிரி இருக்கு? கட்டெரும்பு மாதிரி இருக்கு. கட்டெரும்பா? எரும மாடு இருந்தாலும் சொன்னீங்க. எறும்பா? கட்டெரும்பு மாதிரி இருக்கா பிரவீன்? ஆமா பிரவீன், எனக்கே அந்த ஃபீல் வருது பிரவீன். கட்டெரும்பு அப்படி இல்ல, கருன்னு இருக்குல்ல. பின்னாடி பாரு தானே பிரவீன், பின்னாடி பாரு. நல்லா தானமா இருக்கு. நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருக்கா? வரீங்களா? ஒரு ரவுண்டு கூப்பிட்டு போகிறேன். வாமா, ஒரே ஒரு ரவுண்ட் வாங்க. இப்போ இதுக்கு மேலே மாட்டியிருக்கம்மா, இதை கழட்டிட்டு சீட்டை மாட்டினா சீட்டு வந்துடும். ஜஸ்ட் 20 lakhs மம்மி. தேங்க்யூ. நல்லா இருக்குல்லம்மா? இதே வாய் தானே 1.5 லட்ச ரூபாய்க்கு பைக் எதுக்குன்னு சொல்லி திட்டினீங்க, ஞாபகம் இருக்கா? ஆமாம் பிரவீன், நான் சொல்கிறேன் எனக்கு R15V3 ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. ஐயா அவனாவது 1.5 லட்சம் போட்டு பைக் வாங்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ 20 லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்கிட்டு வந்திருக்கேன். கை கொடுத்து சூப்பருங்கிறாங்கடா. இதுதான் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அதான் லைஃப்பில் சாதிச்சா எல்லாரும் கை கொடுப்பாங்க, எல்லாரும் கை தட்டுவாங்க. ஸோ எல்லோரும் உங்களோட ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. டிடிஎஃப்ஏ என்ன பேருமா வைக்கிட்டோம் பைக்குக்கு? பைக்குக்கு என்ன நம்பருமா வாங்கட்டும்? நீங்கள் சொல்கிற பைக் நம்பர் வாங்கிக்கிறேன். கட்டெரும்பு மாதிரி தான் இருக்குது உண்மையாகவே. நீங்கள் சொன்னதுலேருந்து இப்போ எனக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருமே, உண்மையாகவே இது கட்டெரும்பு மாதிரி தான் இருக்கும்னு. நான் ஏதோ காட்டெருமை மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு நினச்சேன். சரி, இங்கே இருக்கட்டும் பைக்கு. நம்ம வீடியோ வேறு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டிட்டுக்கோங்க. டிடிஎஃப் ஆக்சுவலி எங்கள் அம்மா இப்படி ரியாக்ஷன் கொடுப்பாங்கன்னு சொல்லி நான் துளி கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல. எங்கள் அம்மா கை கொடுத்தது எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமாங்க. ரொம்ப பெரிய ஒரு அப்ரிஷியேஷன் மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலி சேனல் ஸ்டார்டிங்லலாம் இந்தளவுக்கு ஒரு சப்போர்ட் கிடைச்சதில்லை. பட் இந்த டைமில் வந்து பண்ணால் இவ்வளோ சப்போர்ட் கிடைச்சது, இதுவே எனக்கு சந்தோஷங்க. ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷம். பட் இந்த டைமில் வந்து பண்ணால் எங்கள் அப்பாவை மிஸ் பண்ணுறேன். ஏன்னு வந்து பண்ணால் June 5 தான் எங்கள் அப்பாவோட நினைவு நாள். June 5 வந்து பண்ணால் எங்கள் அம்மா வந்து பண்ணால் எனக்கு கை கொடுத்து அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது June 6. ஸோ இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வேணானே தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஒரு கட்டத்துக்கு மேலே முடியல. எங்கள் அம்மா கை கொடுத்த உடனே எனக்கு செம்ம எமோஷனல் ஆகிடுச்சு. அதனால தான் வந்து பண்ணால் சரி இந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிட்டேன். இந்த நாளில் தான் எங்கள் அப்பா தவறினாருங்க, June 5 அப்போது. எங்கள் அப்பா வந்து எஸ்ஐயாக இருந்தாங்க. டியூட்டியில் இருக்கிற டைம்லேயே ஜாண்டிஸ் வந்து ஓகே. ஸோ வந்து எமோஷனாக எடுத்துகிட்டு போவேணாம். இந்த விளாக் அப்படியே இதை ரன் பண்ணிக்கலாம். ஹாப்பியாக இருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வருத்தங்கள்லாம் என் மனசுக்குள்ளே கொஞ்சம் நிறையவே இருக்குது. விடுங்க டிடிஎஃப், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, இந்த வீடியோ தொடர்ந்து பண்ணிக்கிறேன். நம்ம வீடியோ வேறு சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டிட்டுக்கோங்க. டர்போ பெட்டிக்கே அவ்வளோ வேகமாக போன சேஃபாங்க. அந்த ஹெல்மெட் போட மாட்டேங்குது. பை டிடிஎஃப் மிஸ் பார்த்து பார்த்து சேஃபாங்க. லவ் யூ டிடிஎஃப்.